ஹைடெக் உழவன் குடும்பத்திற்கு வணக்கம். நான் உங்கள் விக்னேஷ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு 4 ஸ்ட்ரோக் என்ஜினில் எப்படி ட்ரபிள் ஷூட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஓடிட்டு இருக்க என்ஜின் திடீர்னு ஸ்டாப் ஆயிடுச்சுன்னா அது என்னென்ன காரணங்களால் ஸ்டாப் ஆகிருக்கலாம், அது எதனால் ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது, ஒருவேளை என்ன போயிருக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம டயக்னாஸ் பண்ணி பார்க்க போகிறோம். நம்மகிட்ட இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஹோண்டா GX35 4 ஸ்ட்ரோக் என்ஜின். இந்த என்ஜின் பார்த்தீங்கன்னா கஸ்டமர்கிட்டருந்து நம்மளுக்கு பார்சலில் வந்திருக்கு. இந்த என்ஜினோட ப்ராப்ளம் என்னென்னு நமக்கு இப்போ வேறு தெரியாது. ஸ்டார்ட் ஆகலை அப்படிங்கிறது மட்டும்தான் இப்போ பிரச்சனையாக இருக்குது. இது எதனால் ஸ்டார்ட் ஆகலை அப்படிங்கிறது ஒவ்வொன்றா செக் பண்ணி பார்த்து நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். ஃபுல்லாக வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மெஷின் ஸ்விட்ச் ஆஃப் ஆயிடுச்சு, அதாவது இனிமேல் நம்ம ஸ்டார்ட் பண்ணியும் ஸ்டார்ட் ஆகலை அப்படின்னா என்னென்ன காரணங்கள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். மேபி பார்த்தீங்கன்னா ஸ்பார்க் ப்ளக் வீக்காக இருக்கலாம். அதாவது ஸ்பார்க் ப்ளக்கில் கரெக்டான லெவலில் பவர் வரலனாலும் கண்டிப்பாக மெஷின் ஸ்டார்ட் ஆகாது. ஸ்பார்க் ப்ளக்குக்கு கரண்ட் வரக்கூடிய இக்னிஷன் காயில், அந்த காயில் வீக் ஆகியிருந்தாலோ இல்லை அந்த காயில் டோட்டலாக ஃபால்ட் ஆகியிருந்தாலோ கண்டிப்பாக பவர் ஸ்பார்க் ப்ளக் வராது. அதனாலையும் என்ஜின் ஸ்டார்ட் ஆகாமல் போகலாம். கார்பரேட்டரில் சின்ன சின்ன டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் ஏதாவது அடைச்சிருந்ததுனாலும் நம்மளுக்கு கரெக்டான ஃபியூயல் சப்ளை என்ஜின்குள்ளே போகாது. அதனாலையும் நம்மளுக்கு ஸ்டார்டிங் ட்ரபிள் வரலாம். பொதுவாக எல்லாத்துக்குமே ஒரு காமனான கேள்வி இருக்கும், கார்பரேட்டருங்கிறது கரெக்டாக தானே நம்ம பார்த்துட்டு வரோம், எப்படி டஸ்ட் உள்ளே போகும், எதனால் கார்பரேட்டர் அடைக்குதுங்கிற கேள்வி மக்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அது எதனால் ஆகுதுன்னா, பெட்ரோல் டேங்க்கில் நம்ம பெட்ரோல் போட்டு ரன் பண்ணிகிட்டு இருக்கோம் இல்லைங்களா. நம்ம ஃபஸ்ட் டைம் போடையில் கரெக்டாக தான் போடுவோம். நாள் போக்கில் ஒரு 3 மாதம் 4 மாதம் தொடர்ந்து ஒரு டஸ்ட்டான ஏரியாவில் ரன் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா பெட்ரோல் டேங்க்கை சுற்றியுமே ஃபுல்லாக டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் இருக்கும். ஒவ்வொரு தடவையும் நம்ம கேப்பை ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுறப்பவும் நமக்கே தெரியாமல் சின்ன சின்ன டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் உள்ளே போயிடும். அதே மாதிரி நம்ம பெட்ரோல் வாங்கிட்டு வர கேன்லேயுமே பார்த்தீங்கன்னா உள்ளே நல்லா டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் இருக்கும். 6 மாதம் கழிச்சு பெட்ரோல் டேங்கை ஓப்பன் பண்ணி உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய டஸ்ட் இருக்கும். அப்போவே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அடுத்தது கார்பரேட்டர் ப்ராப்ளம் வரப்போகுது அப்படிங்கிறது அதுக்கு உண்டான ஒரு எக்ஸாம்பிள். ஸோ பெட்ரோல் போட்டு ரன் பண்ணாலும் டேங்கை கரெக்டாக செக் பண்ணி பார்த்துக்குங்க. பெட்ரோல் டேங்க்லேருந்து கார்பரேட்டருக்கு வரையில் ஒரு சின்ன ஃபில்டர் ஆகி கார்பரேட்டருக்கு போகிறதுக்கு உள்ள ஒரு ஃபில்ட்ரு கொடுத்துருப்பாங்க. அந்த ஃபில்ட்ரு வீக் ஆனாலுமே இல்லை ஃபில்ட்ரு வழியாக சின்ன சின்ன டஸ்ட்டு உள்ளே போனாலுமே கார்பரேட்டரில் டைரெக்டாக அஃபெக்ட் ஆகும். அதனால ஸ்டார்டிங் ட்ரபிள் வரலாம். கரெக்டான பெட்ரோல் ரேஷியோ இல்லாட்டி, அதாவது பெட்ரோல் குவாலிட்டியாக இல்லை, பெட்ரோல் ஃபியூயல் குவாலிட்டி சில பக்கம் கரெக்டாக கிடைக்கிறது இல்லை, அதனாலையுமே நமக்கு ஸ்டார்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு காரணங்கள் இருக்குது. மெஷினை ரன் பண்ணிகிட்டு இருக்கோம், நம்ம ஒரு 10 நாள் இல்லை 20 நாள் அப்படியே வச்சுட்டோம், இல்லை 1 மாதம் 2 மாதம் கூட அப்படியே வச்சிட்டோம்னா அடுத்து நம்ம ஸ்டார்ட் பண்ணில ஸ்டார்ட் ஆகாது. காரணம் என்னென்னா, ஆல்ரெடி இருக்க பழைய ஃபியூயல் இந்த பெட்ரோல் இந்த கார்பரேட்டர் ப்ரைமிங் பல்பில் நின்றும். ஸோ அது நாள் போக்கில் ஃபியூயலோட தன்மை இழந்து திரும்பவும் நம்ம ஃபயரிங் ஸ்டார்ட் ஆகையில் அந்த ஃபயரிங் நடக்காது. அதனாலையும் ஸ்டார்டிங் ட்ரபிள் வரலாம். இதெல்லாமே ஒரு மெயின் ரீசன்ஸ். இது ஆக்சுவலாக ஒரு 4 ஸ்ட்ரோக் என்ஜின். 4 ஸ்ட்ரோக் என்ஜினில் பார்த்தீங்கன்னா வால்வ் மெக்கானிசம் இருக்குது, பெல்ட் மெக்கானிசம் இருக்குது, தென் பார்த்தீங்கன்னா ஏர் இன்டேக் அவுட்லெக், இந்த மாதிரியான அதிகபட்ச ஸ்மாலர் பார்ட்ஸ் எல்லாம் கொண்டதான் இந்த 4 ஸ்ட்ரோக் என்ஜின். வால்வில் டைமிங் ஏதாவது மிஸ் ஆச்சுனாலுமே ஸ்டார்டிங் ட்ரபிள் 4 ஸ்ட்ரோக் என்ஜினில் வரும். டைமிங் நார்மலாக ஓடிட்டு இருக்கிற என்ஜினில் எப்படி மிஸ் ஆகலாம்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு ஏதாவது ஒரு மிஷின் நம்ம கை தவறி கீழே போடுறோம், ஏதாவது அடிப்படுது அப்படின்னா ஒரு சின்ன மிஸ் ஆச்சுன்னா கூட அந்த பாயிண்ட் மாறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனாலையும் ஸ்டார்டிங் ட்ரபிள் வரலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஸ்டார்டிங் காயில் இழுக்கிறோம் இல்லைங்களா, இந்த ஸ்டார்டிங் காயில் இழுக்கிறதே போதுமான பவர் கொடுத்து இழுத்தா தான், ஒரு சர்டைன் ஃபோர்ஸில் நம்ம இழுக்கணும். அப்படி இழுத்தா தான் கரெக்டான பவர் இக்னிஷன் காயிலிருந்து ஸ்பார்க் ப்ளக் போய் ஸ்பார்க் ஆகி தான் உங்களுக்கு சிலிண்டர் பிஸ்டன் மூவ்மெண்ட் வரும். நம்ம இழுக்கிறப்பவே ரொம்ப ஸ்லோவாக இழுத்தோம்னா கரெக்டான பவர் போகாது. அதனாலையும் பெரிய ஸ்டார்டிங் ட்ரபிள் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த மாதிரி 4 ஸ்ட்ரோக் என்ஜினில் 20W40 4 ஸ்ட்ரோக் என்ஜின் ஆயில், அதாவது 80 ml மட்டும்தான் இந்த என்ஜினில் நம்ம போடணும். நார்மலாக பார்த்தீங்கன்னா 10 மணி நேரத்துக்கு ஒருக்கா ஆயில் மாற்றிடணும். அப்படி மாற்றாமல் ஜஸ்ட் ஆயில் போயிட்டே இருக்குன்னு சொல்லி நம்மளும் ஊற்றி எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்தளவுக்கு புது ஆயில் ட்ரெயின் பண்ணாமல் ஊற்றிட்டே இருந்தாலுமோ என்ன ஆகுனா, மெஷின் ரன் ஆகையில் கீழே இருக்கிற சம்பில் இருக்கிற ஆயில் மேலே ஓவர்ஃப்ளோ ஆகி ஏர் இன்டேக் ஆகிற இந்த பிளேஸ்லாம் வெளியே தெரிக்கும். இப்படி தெரிக்கையில் என்ன ஆகும்னா, கார்பரேட்டரில் வெறும் ஏர் மட்டும்தான் உள்ளே போகணும். இந்த கார்பரேட்டர் 4 ஸ்ட்ரோக்காகவே டிசைன் பண்ண கார்பரேட்டர். ஸோ இதில் ஆயில் ஏதாவது பட்டு உள்ளே போச்சுன்னா கண்டிப்பாக ஸ்டார்டிங் ட்ரபிள் ஏற்படும். இதனாலேயும் ஒரு பெரிய சான்சஸ் இருக்குது. இதெல்லாமே ஒரு முக்கியமான காரணம்.
இந்த பார்ட் இருக்கு இல்லைங்களா, அதாவது நம்ம சிலிண்டரில் ஃபிட் ஆகிற இந்த பிளாக் கலர் பார்ட், அதாவது ஏர் இன்டேக் பார்ட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த இன்சுலேட்டர் பார்ட்டில் உள்ள அந்த என்ஜினையும் இன்சுலேட்டரையும் கனெக்ட் பண்ணுற ஒரு ஏரியாவில் சின்ன ஒரு ஓரிங் மாதிரி இருக்கும். அந்த ஓரிங் வீக் ஆனாலோ இல்லை அந்த பார்ட்டே வீக் ஆச்சுனாலோ ஏர் வந்து சக் பண்ணி உள்ள குடுக்கியில் போதுமான ப்ரெஷர் எடுக்காது. அதனாலையும் கார்பரேட்டர்லேருந்து வர ஃபியூயல் டைரெக்டாக என்ஜின்குள்ளே போகாது. ஏர் லீக்னாலையும் போதுமான பவர் பத்தாதனாலையும் என்ஜின் ஸ்டார்ட் ஆகாமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் ஒரு ரீசன், அது என்ன ரீசன்னு சில பேர்த்துக்கு கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இந்த எக்ஸாஸ்ட் இருக்கு இல்லைங்களா, இந்த மஃப்ளர் சொல்லுவாங்க, இல்லை எக்ஸாஸ்ட்னு சொல்லுவாங்க. இந்த எக்ஸாஸ்ட்டில் ஏதாவது ஒரு அடப்பு இருந்ததுன்னா, அதாவது ஏதாவது ஒரு லாக் இருந்ததுன்னா, ஒரு செடி உதாரணத்துக்கு ஒரு குளவி ஏதாவது போய் கூடு வைக்கலாம், இல்லை ஏதாவது டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் போய் அடைச்சிருக்கலாம். லாங் கேப்பில் யூஸ் பண்ணாமல் இருந்தால் கண்டிப்பாக எக்ஸாஸ்ட் அவுட்கம்மிங் அந்த ஏர் வந்து வெளியே வராமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு ஜாஸ்தியாக இருக்குது. இது எல்லாமே 4 ஸ்ட்ரோக்கில் ஏன் ஸ்டார்டிங் ட்ரபிள் வருது அப்படிங்கிறதுக்கு உண்டான காரணங்கள். இதில் ஏதாவது ஒரு காரணம் மிஷினில் இருந்தால் கூட மிஷின் ஸ்டார்ட் ஆகாது. அதை எல்லாத்தையுமே நம்ம டயக்னைஸ் பண்ணி பார்க்கணும். இந்த என்ஜினில் நம்ம அதை எப்படியெல்லாம் டயக்னைஸ் பண்ணுறது, ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி டயக்னைஸ் பண்ணி பார்க்குறது, இந்த என்ஜினில் என்ன தான் போயிருக்குங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ஜினில் என்னென்ன ப்ராப்ளம்னு ஃபைண்ட் அவுட் பண்ணுறத ஒரு டீட்டெயில்டாக பார்ட் 2 வீடியோவாக நாங்கள் பண்ணுறோம். சீக்கிரமே இந்த சேனலில் அப்லோட் பண்ணுறோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.